Hello everyone. Today we are going to learn about the third basic models of ER diagram, which is relationship types. So already we have seen previous two types of ER diagram. That is the basic concept. Okay. So we have three types of basic concept, which is entity or entity type. Second one is attributes. Third one is relationship types. Okay. So we have already finish learning entity or entity types, which classified into three types of entity: strong and weak and entity instance. Okay, so last class we have seen about the attributes. So already we have seen about the five types of attributes. Okay, so today we are going into third topic under basic concepts, which is relationship types. Okay, so in this types further classified into three types of relationship and three types of another small examples. Okay, so very easy topic only. First one, relationship types. So already I have told you there are three types of relationship types. So first one is one to one relationship, and second one is one to many relationship, and third one is many to many relationship. So in the name of a chain, you can identify what types of relationship is there. Okay, so each and every relationship must consist of entities. So entity is the basic concept of ER diagram. So ella relationship layum we have a combination of two entities. So and the two entities vachu da adha relationship na nam eppadi solluvom, that relationship is one to one. Ore entity rendu entity la idhula one relationship irukku appadina that is one to one. One to many na first example, first entity la irukku second entity ku idhula one irukum idhula many irukum, okay, relationship with many of second entity. Okay, so that is called as one to many. So third one is many to many na first entity la many, second entity la many. So many to many relationship irundhuchina that is called many to many relationship. So idha vandhu neenga easily describe pannikalam, easily padichikalam. So the relationship exists between two entities. This is the basic concept. Epoyume relationship vandhu exist edhula irukku appadina or two basic entities la relationship vandhu exist a irukku. So three types of relationship irukku, adha dhaan namma ipo paathadhu. One is one to one, one to many, many to many. Okay, so first one elaborate ah paapom. One to one relationship la we have two entities A and B. For example, A and B is the two entities, and the relationship எப்படி இருக்கும் அப்படின்னா 1 is to 1. Okay, for example, இப்போ A entity ல இருந்து B entity க்கு 0 or 1 னு சொல்றாங்க. For instance, okay, for example 0 அதாவது இதுல இருந்து 1 இங்கயோ, அதாவது இங்க 0 or 1 or இங்க 0 or 1 அப்படினா என்ன அர்த்தம்னா இதுல இருந்து இது கூட ஒரு ஒன்னு மட்டும் ரிலேஷன்ஷிப், இதுல இருந்து 1 இதுல இருந்து 1. ஓகே, ஸோ ஒன்று ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இருக்கணும், இல்லைன்னா ஒன்னுலேருந்து இன்னொன்றுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆளுக்கு ஒரு ஃபோன் நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஒரு ஆளையும் அந்த ஃபோன் நம்பரையும் கனெக்ட் பண்ணுவோன்னா தட் இஸ் கால்ட் ஒன் டு ஒன் ரிலேஷன்ஷிப். ஆனால் இது அக்யூரேட் எக்ஸாம்பிள் கிடையாது. ஒரு ஆளுக்கு ஒரு ரோல் நம்பர் வச்சுக்கலாம், ஓகே, அது வந்து ஒரு ரோல் நம்பர் தான் இருக்கும். ஸோ தட் இஸ் ஒன் டு ஒன், ஒரு ரோல் நம்பர் ஸ்டூடெண்ட். ஸோ தட் பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரே ஒரு ரோல் நம்பர், தட் இஸ் ஒன் டு ஒன். ஸோ ரோல் நம்பருங்கிறது நேம்ங்கிறது ஒரு என்டைட்டி, ரோல் நம்பர் இஸ் அனதர் என்டைட்டி. கன்சிடர் ஏ இஸ் அ நேம் ஆஃப் என், அதாவது நேம் என்டைட்டி. பி கன்சிடர் அஸ் அ ரோல் நம்பர் ஆஃப் என்டைட்டி. ஓகே, ஸோ அப்படி கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸோ நேமுக்கு ஒரு ரோல் நம்பர் நம்ம ரிலேஷன்ஷிப் வச்சுக்கோம், தட் இஸ் கால் ஒன் டு ஒன் ரிலேஷன்ஷிப். ஸோ ஒன் டு மெனி ரிலேஷன்ஷிப், இதுக்கு நம்ம ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் டு மெனிக்கு ஃபோன் நம்பர் எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். ஒரு ஆள் ரெண்டு நம்பர் வச்சுக்கோ, நம்ம வாட்ஸ்அப் ஒரு நம்பர், ஜியோ நம்பர் ஒன்று வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஆள் ரெண்டு ஃபோன் நம்பர். ஸோ இட் வில் ரிலேஷன்ஷிப் வித் அனதர் என்டிட்டியில் இருக்கிற டூ, சாரி ஒன், அதாவது ஒன் ஆர் மெனி. ஒன்றாகவும் இருக்கலாம் ஆர் மெனியாகவும் இருக்கலாம், ஒரு நம்பராகவும் மேபி இருக்கலாம், இல்லைன்னா ஒன்க்கு மேலேயும் இருக்கலாம். Okay, so that is called as one to many relationship. So A and B, the same entities are there, so the relationship will be 1 is to n. So இங்க பாத்துக்கோங்க, A ங்கற entity ல 1 தான் இருக்கும், B ல தான் அது many ஓட match ஆகும். Okay, so 1 to many, A entity ல 1 தான், so person 1 தான், the mobile number will be different types of numbers of mobile number are available.
So, அந்த மாதிரி கொடுக்கிறது வந்து ஒன் டு மெனி. So, third one is many to many. Many to many க்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஏ என்டைட்டிக்குமே நீங்கள் வந்து மெனி கொடுத்துக்கலாம். ஸோ என்டைட்டியில் வந்து நம்ம ஃபஸ்ட் என்டைட்டிலையும் மெனி, செகண்ட் என்டைட்டிலையும் மெனி. ஸோ மெனி டு மெனி. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸையும் கோர்ஸையும் வச்சுக்கலாம். ஒரு ஸ்டூடெண்ட்டு நிறைய கோர்ஸ் படிக்கலாம், நிறைய அதாவது ஒரு கோர்ஸு நிறைய ஸ்டூடெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ இப்படியும் நிறைய பேர் போகலாம், அப்படி இருந்து பார்க்குறப்பையும் நிறைய. ஸோ மெனி டு மெனி ரிலேஷன்ஷிப். ஓகே, ஸோ தட் ரிலேஷன்ஷிப் வில் பி கன்சிடர் அஸ் எம் மிஸ்டி எம். ஸோ மெனி டு மெனி அதுக்காக கொடுக்குறது தான் எம் டு என் ரிலேஷன்ஷிப். ஸோ இதை தான் உனக்கு எலாபரேட்டாக ஜீரோஸ் ஆர் ஒன்ஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நான் சொன்னதையும் அந்த ரீட் பண்ணதையும் மேட்ச் பண்ணி பாருங்க, ஈஸிலி அண்டர்ஸ்டாண்ட். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் சப் டாபிக் இஸ் ரிலேஷன்ஷிப் இன்ஸ்டன்ஸ். ஸோ அண்டர் ரிலேஷன்ஷிப் டைப்ஸ்லேயே வி ஹவ் ஆல்ரெடி ஐ டோல் யூ த்ரீ மோர் எக்ஸாம்பிள்ஸ் ஆர் அவைலபிள் இன் ரிலேஷன்ஷிப் டைப்ஸ். ஓகே, ஸோ தீஸ் ஆர் த டைப்ஸ் ஆஃப் ரிலேஷன்ஷிப் மாடல்ஸ் அண்ட் திஸ் இஸ் த சப் டாபிக்ஸ் அண்டர் ரிலேஷன்ஷிப் டைப்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ரிலேஷன்ஷிப் இன்ஸ்டன்ஸ். ஸோ வாட் இஸ் மீன் பை ரிலேஷன்ஷிப் இன்ஸ்டன்ஸ்? ஆல்ரெடி வி ஹவ் ஸ்டடிட் என்டிட்டி இன்ஸ்டன்ஸ். ஓகே, ஸோ வாட் இஸ் த மீனிங் ஆஃப் இன்ஸ்டன்ஸ்? என்டிட்டியில் ஃபார் எக்ஸாம்பிள் அனிமல்ஸ் அப்படின்னா டாக் அண்ட் கேட் இஸ் த இன்ஸ்டன்ஸ் அப்படின்னு படித்தோம்னா, அதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்லேயும் இன்ஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து என்டிட்டிங்கிறதுனால ஆப்ஜெக்டை வந்து நம்ம இன்ஸ்டன்ஸாக சொன்னோம். ஹியர் ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒரு ஒரு ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற என்ன ரிலேஷன்ஷிப்போ அதை தான் நம்ம இன்ஸ்டன்ஸ்னு சொல்லணும். ஓகே, ஃபார் டெஃபினிஷன் டெக்னாலஜி அதாவது டெக்னிக்கல் பேஸ்ட் டெஃபினிஷன் என்ன அப்படின்னா, ஈச் இன்ஸ்டன்ஸ் ஆஃப் எ ரிலேஷன்ஷிப் பிட்வீன் மெம்பர்ஸ் ஆஃப் தீஸ் என்டிட்டிஸ் இஸ் கால்ட் ரிலேஷன்ஷிப் இன்ஸ்டன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், ஈச் இன்ஸ்டன்ஸ் ஆஃப் எ ரிலேஷன்ஷிப் பிட்வீன் மெம்பர்ஸ் ஆஃப் தீஸ் என்டிட்டிஸ் அதாவது ஒரு என்டிட்டிஸில் இருக்கிற மெம்பர்ஸ் உள்ள ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற இன்ஸ்டன்ஸ், ஒவ்வொரு இன்ஸ்டன்ஸும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ராம் ஒர்க்ஸ் ஃபார் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட். ஸோ ஹியர் ராம் இஸ் ஒன் என்டிட்டி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் இஸ் அனதர் என்டிட்டி. ஸோ வி ஹவ் டூ என்டிட்டிஸ் ஹியர். ஸோ வாட் இஸ் த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் தீஸ் டூ என்டிட்டிஸ் இஸ் தட் ஒர்க்ஸ் ஃபார். ஸோ திஸ் இஸ் த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் டூ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் என்டிட்டிஸ், ராம் அண்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட். ஸோ தட் பர்டிகுலர் ஒர்க்ஸ் ஃபார் தட் வேர்ட் இஸ் நத்திங் பட் இன்ஸ்டன்ஸ், ரிலேஷன்ஷிப் இன்ஸ்டன்ஸ். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ராம் ஒர்க்ஸ் ஃபார் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட், ஆர் ஷியாம் ஒர்க்ஸ் ஃபார் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட், ஆர் பிரியா ஒர்க்ஸ் ஃபார் ஆர் பிரியா மேனேஜர் ஆஃப் திஸ் கம்பெனி. ஸோ இந்த மாதிரிலாம் சொல்கிறப்போ அந்த என்ன ரிலேஷன்ஷிப் தான் ஒர்க்ஸ் ஃபார் மேனேஜர் ஆஃப் டீச்சர் ஆஃப் தி ஸ்கூல். ஸோ இந்த மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப்பை சொல்கிற அந்த பர்டிகுலர் ரிலேஷன்ஷிப் இஸ் நத்திங் பட் இன்ஸ்டன்ஸ், ரிலேஷன்ஷிப் இன்ஸ்டன்ஸ். ஓகே, ஸோ திஸ் இஸ் த This is all about a relationship instance. And second one is degree of relationship. Okay, so what is the degree, what is the meaning of degree of relationship? So already we have seen relationship instance. So that relationship la ethana number of entity types irukku appingiradha solradha degree of relationship. Okay, so the number of entity types involved is known as ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்லையும் எத்தனை என்டிட்டி இன்வால்வ் ஆகியிருக்கோ அதை சொல்கிறது டிகிரி ஆஃப் ரிலேஷன்ஷிப். ஓகே, இப்போ இங்கே பாருங்கள், ராமும் கம்ப்யூட்டர் சயின்ஸும் ஸோ ரெண்டு என்டிட்டி இருக்குது. ஸோ அந்த ரெண்டு என்டிட்டி இன்வால்வ் ஆகியிருக்கிறனால இதை நம்ம ரெண்டு நம்பர் சொல்கிறோம்ல, அந்த நம்பர் தான் டிகிரி ஆஃப் ரிலேஷன்ஷிப். ஓகே, ஸோ த நம்பர் ஆஃப் என்டிட்டி டைப்ஸ் ஓகே இன்வால்வ் இன் அ ரிலேஷன்ஷிப் ஆர் என்டிட்டிஸ். ஓகே, அதுதான் நமக்கு டிகிரி ஆஃப் ரிலேஷன்ஷிப். நமக்கு இங்கே ஒன் டூ த்ரீ டைப்ஸ் ஆஃப் ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஒன்னை நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா யூனரி, டூவை வந்து பைனரி, த்ரீயை வந்து டேர்னரி. ஓகே, ஒன் ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னா அது யூனரின்னு சொல்லுவோம், டூ ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுன்னா அந்த பைனரின்னு சொல்லுவோம், த்ரீ ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுன்னா அதை டேர்னரின்னு சொல்லுவோம். சரி, அந்த நேம் வில் பி டிஃப்ரெண்ட். ஸோ த எக்ஸாம்பிள் ஆஃப் திஸ் த்ரீ டைப்ஸ் ஆஃப் ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னா, இப்போ ஒன் யூனரி டைப் ஆஃப் ரிலேஷன்ஷிப்புக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மேனேஜர் ஆஃப். So each and every company has only one manager. Okay, so we can say it as Priya is the manager of XYZ company. So idu vandu Priya gradu only one person and manager of some company. Okay, so indha mari solradhu vandu one, so unary. Okay, unary relationship. So relationship la solradha degree of comparison. So inge varunga by two appo na binary
So two types of entity here we have used. So one is the works for. So inge vandu namma ஒரு ஆளை இன்னொருத்தவங்க கூட ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ராம் ஒர்க்ஸ் ஃபார் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட். ஹியர் நம்ம ரெண்டு என்டிட்டி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டூ என்டிட்டிஸ் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஹியர் டூ பை, அதாவது பைனரி டிகிரி ஆஃப் கம்பேரிசன். ஓகே, ஸோ ரிலேஷன்ஷிப். தேர்ட் ஒன் இஸ் டர்னரி. ஸோ டர்னரியில் நமக்கு புக்கில் என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்கன்னா, இஃப் எ கஸ்டமர் பர்ச்சேஸ், ஓகே, பர்ச்சேஸ் ஐட்டம்ஸ், இட் இன்வால்வ்ஸ் ஷாப் கீப்பர் ஆல்சோ, அண்ட் இட் இஸ் எ டர்னரி ரிலேஷன்ஷிப். ஒரு கஸ்டமர் ஒரு ப்ராடக்ட்டு, ஸோ திஸ் இஸ் ட்ரூ, வந்துடுச்சு. கஸ்டமரும் ப்ராடக்ட்டும் ரெண்டு. ஸோ இட் இன்வால்வ்ஸ் அனதர் ஒன் என்டிட்டி விச் இஸ் அ ஷாப் கீப்பர். ஸோ அவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. ஸோ அவரையும் நம்ம ரிலேஷன்ஷிப்பில் ஆட் பண்ணுறதுனால இட் வில் பி எ டர்னரி ரிலேஷன்ஷிப். ஓகே, ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் டிகிரி ஆஃப் ரிலேஷன்ஷிப். எல்லாமே ஈஸியான டாபிக் தான். யூ கேன் ஜஸ்ட் ரீட் இட் இன் யுவர் புக், யூ கேன் ஈஸிலி அண்டர்ஸ்டாண்ட் த டாபிக். ஓகே, ஸோ தேர்ட் ஒன் இஸ் கார்டினாலிட்டி. So what is the meaning of cardinality? It is defined as the number of items that must be included in a relationship. அதாவது ரிலேஷன்ஷிப் குள்ள எத்தனை நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸை நம்ம இன்க்ளூட் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறது தான் கார்டினாலிட்டி. ஸோ த நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸ் தட் மஸ்ட் பி இன்க்ளூடட் இன் எ ரிலேஷன்ஷிப். ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்லையும் எத்தனை நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸ் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒன்லேருந்து நம்ம நிறைய பர்ச்சேஸ், இப்போ பிரியா மேனேஜர் ஆஃப் திஸ் கம்பெனினா ஒன்றே ஒன்று தான், ஒரு கம்பெனிக்கு தான் மேனேஜர். பட் ஸ்டூடெண்ட் கோர்ஸ் சொல்லும்போது ஸ்டூடெண்ட் வந்து நிறைய கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா, பாச்சுலர், மாஸ்டர் டிகிரி, பிஹெச்டி, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். கோர்ஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்னா என் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வில் ஜாயின் இன் மெக்கானிக்கல். ஸோ அந்த மாதிரி நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸ் ஒன்றும் இருக்கலாம், மெனியும் இருக்கலாம், டூ இருக்கலாம், த்ரீ இருக்கலாம், அந்த மாதிரி நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸில் இன்வால்வ் பண்ணிக்கிறது, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இன்வால்வ் பண்ணுறது தான் கார்டினாலிட்டி. ஸோ இன் திஸ் கார்டினாலிட்டி இட் இஸ் ஃபர்தர் கிளாஸிஃபைட் இன் டூ த்ரீ மோர் டைப்ஸ். ஒன் இஸ் ஒன் டு மெனி, மெனி டு மெனி, ஆஸ் வி ஹவ் டிஸ்கஸ்ட் பிஃபோர். இதே மாதிரி தான் ஒன் டு ஒன்னுனா, ஃபார் எக்ஸாம்பிள், பர்சன் டிரைவ்ஸ் வெஹிக்கிள். ஓகே, ஸோ திஸ் இஸ் த எக்ஸாம்பிள் ஆஃப் ஒன் டு ஒன். ஒரு பர்சன் ஒரு பர்டிகுலர் அந்த கரண்ட் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெஹிக்கிளை தான் அவர் டிரைவ் பண்ணுவார். ஸோ தட் இஸ் ஒன் டு ஒன். ஓகே, ஸோ பர்சன் டிரைவ்ஸ் வெஹிக்கிள். ஸோ பர்சன் அண்ட் வெஹிக்கிள் இஸ் த என்டிட்டி அண்ட் டிரைவ்ஸ் த என்னது ரிலேஷன்ஷிப். ஸோ தட் ரிலேஷன்ஷிப் வில் பி ஒன் டு ஒன். ஓகே, ஸோ ஒன் டு மெயினாக கஸ்டமர் பிளேசஸ் ஆர்டர். ஸோ கஸ்டமர் வந்து ஒன்று, ஆர்டர் வந்து நீங்கள் எத்தனை வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளே ஒரு எக்ஸாம்பிள், ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம போவோம், நிறைய என் நம்பர் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம், தட் இஸ் கால்ட் ஆர்டர். ஓகே, ஸோ தட் இஸ் ஒன் டு மெனி, ஒரு ஆள் போய் நிறையா வாங்குறேன். அண்ட் தேர்ட் ஒன் இஸ் மெனி டு மெனி. ஸோ மெனி டு மெனினா ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர் கோர்சஸ், ஸ்டூடெண்ட் ஒரு அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்டு நிறைய கோர்சஸை ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதே மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து இங்கேயும், அதாவது இப்போ நான் சொன்ன மாதிரி மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணலாம், ஒரே ஸ்டூடெண்ட்டு ரெண்டு மூணு டிகிரியும் படிக்கலாம். ஓகே, ஸோ திஸ் இஸ் த எக்ஸாம்பிள் ஆஃப் மெனி டு மெனி ரிலேஷன்ஷிப். ஸோ வி ஹவ் கன்க்ளூடட் அவர் தேர்ட் டைப்ஸ் ஆஃப் ஈஆர் பேசிக் மாடல்ஸ் விச் இஸ் ரிலேஷன்ஷிப். ஓகே, ஸோ வி ஹவ் சீன் இன் ரிலேஷன்ஷிப் டைப்ஸ், த்ரீ டைப்ஸ் ஆஃப் ரிலேஷன்ஷிப் டைப்ஸ் அண்ட் த்ரீ மோர் சப் டாபிக்ஸ் விச் இஸ் ரிலேஷன்ஷிப் இன்ஸ்டன்ஸ், degree of relationship and one is cardinality. So this is all only theoretical concept, you can easily study and understand. Okay, I hope you all understood the concept. If you have any doubts, please reply my message and also you can ask any doubts. Okay, யாருமே சரியா, அதாவது இந்த 5 days க்கு அப்புறம் கிளாஸ் அனுப்புறது வந்து யாருமே சரியா ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் டூ ரிப்ளை as soon as possible. Thank you.